கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் 50 சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு நாத்தான் வேலுக்கு பிரதியுத்தரமாக, அத்தி மரத்தின் கீழ் உன்னை கண்டேன் என்று. அதை சொன்னதினால விசுவாசிக்கிறாயா என்று. இன்னும் எனக்கு அதிகமான பெரியதான காரியங்களை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்கிறார். அதே போல நம்மை ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கண்டு அறிந்திருக்கிறார். நாம் தாயின் வயிற்றிலே உருவாவதற்கு முன்பாகவே நம்ம எலும்புகள், நம்முடைய தசைகள் எல்லாம் கூடுவதற்கு முன்பாகவே கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய காரியங்கள், நம்முடைய கண்ணீர்கள் ஒவ்வொன்றையும் இயேசு அறிந்திருக்கிறார். அதனால் நாம் கவலைப்பட வேண்டாம். நாம் எல்லாவற்றையும் அவரிடம் விட்டு அவரை விசுவாசித்து நாம் காண்போமானால் பெரிதான காரியங்களை நாம் காண்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.